ட்ரைனர் பெருமாள். இப்போ 2G எப்படி அடிக்க போகிறோன்றதை நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சும்மா அந்த ட்ராயிங் கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். இங்கே பாருங்கள், இப்போ நம்ம வந்து ட்ராயிங் பண்ணியிருக்கோம் 12 mm பிளேட்டு. இதில் வந்து நம்ம ஃபஸ்ட்டு வந்து ரூட் அடிக்கிறோம், அப்புறம் அவுட் பாஸ் அடிக்கிறோம், அப்புறம் மல்டி ரன் ஃபில்லப் அடிக்கிறோம், அப்புறம் ஃபைனல் அடிக்கிறோம். ஸோ ஃபஸ்ட் ரன் இஸ் ரூட்டு, அப்புறம் அவுட் பாஸு, ஃபில்லப் வந்து மல்டி ரன்னு, ஃபைனல் அடிக்கிறோம். சரிங்களா? இது 2G. இப்போ நம்ம ப்ராக்டிக்கலாக அவங்களுக்கு அடிச்சுக்கலாம். மூமெண்ட் பார்த்துக்கலாமா? மூமெண்ட் பார்த்தீங்கன்னா இந்த பிளேட்டு பெவல் எடுத்துருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா இது ரன்னர் பிளேட் வச்சுருக்கோம். இப்போ நம்ம மூவிங் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணிவிட்டு இந்த கீழே இருக்கிற பிளேட்டு 1, மேலே இருக்கிற பிளேட்டு 1 2 அப்படின்னு பாட்டணும். இப்படி கிராஸாக போகணும். 1 1 2 1 1 2 1 1 2 அப்படி போனோம்னா உங்களுக்கு பக்காவாக வந்துடும் ரூட் அடிக்கலாமா? ஃபாஸ்ட்டாக எடுத்து வந்துடலாம். எடுக்க ஆரம்பிச்சிடுவோம். மேலே கீழே ரூட்டு முடிச்சிட்டோம். ரூட்டு முடிச்சிட்டோம். இப்போ வந்து க்ளீன் செக் பண்ணுறோம். பாஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து ஃபில்லப் பண்ண போகிறோம், மல்டி ரன் அடிக்க போகிறோம். அடிக்கலாங்களா? கொஞ்சம் ஏற்றணும். ஃபோர்த் செகண்ட் லைன் அடிச்சிட்டோம். வந்து கீழே நம்ம டவுனில் அடிச்சிட்டோம், மேலே அடிக்க போகிறோம் மல்டி ரன்னு. 1 2 1 அதாவது கீழே அந்த பழைய வெல்டிங்கில் வந்து நம்ம டச் பண்ணிட்டு மேலே போய் அந்த பிளேட்டில் அதே மாதிரி பேக் சைடு பார்க்கணும் எவ்வளோ ஃபில்லப் ஆகுதுன்னு சொல்லிட்டு. கண்டினியூ பண்ணலாமா? இப்போ ஃபில்லப் பண்ணிட்டோம். ஃபில்லப் பண்ணிட்டோம். ஃபில்லப் பண்ணிட்டோம். அடுத்து வந்து ஃபைனல் அடிக்கணும். ஃபைனல் வந்து அடுத்த வீடியோவில் காமிக்கலான்னு இருக்கோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.